நான் ஏன் பிறந்தேனோ? அழுகுரலில் துவங்கிய வாழ்வு ஆள வைத்தே பார்த்து சலித்த பொழுது அரவணைக்க யார் ஒருவர் இருந்தார்? ஆடிப்பாடி ஆட்டம் போடும் வயதில் ஆசையாய் அள்ளி அணைக்க யார் ஒருவர் இருந்தார்? இளம் பருவம் இலைப்பார எண்ணும் பொழுதில் கூட இல்லாத இறைவனிடம் பிரார்த்தனைகள் நடத்தினேனே. எதிர்பாராத தருணம் இதமாய் மாறி இத்தனை ஆண்டுகால வாழ்க்கையை ஈடினை செய்த தேவதையே, என் ஆசை அழகு தேவதையே, என் ஆயுட்காலம் முழுவதையும் நீ ஆட்சி செய்ய வந்தாய். பிறந்த குழந்தை தாயை தழுவிக் கொள்வது போல நான் உன்னை தழுவிக் கொண்டேன். அழியாத சோகங்களை சோர்வடைய செய்த உன் மடித்தாக்கம் போகாமல் பத்திரப்படுத்தி வைத்தேன். பாசாங்கற்ற அந்த அன்பை பற்றி கொண்ட போதுதான் உணர்ந்தே, என்னை போன்றொரு பாவிக்கு பாவையே, உன்னை போன்றவளின் பேரன்பு என் வாழ்வின் ஆகச் சிறந்த அழகியல் என்று. ஆனால் என்னை பாக்கியவானாக வைத்துக் கொள்வதில் அந்த கடவுளுக்கு என்ன அத்தனை பொறாமை என்று தெரியவில்லை அடி. ஏதுமற்று கிடந்த பொழுது வேடிக்கை மட்டும்தானே பார்த்தான். அப்போது எங்கே போனது அவன் செயல்கள்? அன்பிற்காக இயங்கும் நொடிகளில் அனாதையாகத்தானே அலைய விட்டான். எனக்கென்று எனக்கென்று பெரும் பிரியத்தோடும் பேரானந்தத்தோடும் பிரியப்பட்டது உன்னை மட்டும்தான். பயணங்களில் உன்னோடு உறவாடிய கால்கள் ஏன் என்னிடம் இருந்து விலக்கி வைத்தார்? அன்பறியாதவனே, அவளை புரியாதவனே, நாங்கள் உனக்கு என்னதான் செய்தோம்? எத்தனை ஆண்டு என்னை தவிக்க செய்வா, மீண்டும் மீண்டும் என்னை பரிதவிக்க செய்வதில் அப்படி என்ன உனக்கு கிடைத்துவிடும்? இன்று என் கண்ணீர் வழியை குருதியால் நனையும் நொடியில் நீ நிச்சயம் எறிந்து சாம்பல் ஆவாய். பித்தனாக்கி புலம்ப வைத்து பின்பு நின்று வேடிக்கை பார்க்கும் உன்னை போன்ற ஒரு ஆளை கடவுள் என்று கருதும் வேளையில் கசப்பை உணர்கிறேன். ஐயோ, என் உடல் முழுக்க பரவி கிடக்கும் ரணங்கள் என்னை சித்திரவதை செய்கிறது. செத்து மடியக்கூடிய வக்கில்லாத இந்த வாழ்வை யார் எனக்கு கொடுத்தார்? ஏன்டா நான் பிறந்து தொலைத்தேனோ, பிறந்து தொலைத்தேனோ, பிறந்து தொலைத்தேனோ. Thank you.
Ah!